இப்போது நீங்கள் பார்க்குற இந்த வீடு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட். இந்த மாதிரி ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ ஆகுதுங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு சிமெண்ட். ஓவராலாக இந்த பில்டிங்க்கு 620 மூட்டை சிமெண்ட் ஆயிருக்கு. ஒரு மூட்டை 310 ரூபான்னு கணக்கு பண்ணும்போது 1,92,000 செலவாயிருக்கு சிமெண்ட்டுக்கு மட்டும். நெக்ஸ்ட்டு சாண்டு. நம்ம பில்டிங்கில் எம் சாண்ட் பி சாண்ட் தான் பயன்படுத்துகிறோம். எம் சாண்டு 20 யூனிட் ஆயிருக்கு, பி சாண்டு 10 யூனிட் ஆயிருக்கு. ஓவரால் இதோட காஸ்ட்டு 2,20,000 செலவாயிருக்கு. மூணாவது ஜல்லி. நம்ம சைட்டில் முக்கால் ஜல்லி 15 யூனிட் ஆயிருக்கு, 1.5 ஜல்லி 5 யூனிட் ஆயிருக்கு. இதோடைய காஸ்ட்டு ஓவராலாக 1,10,10,000 செலவாயிருக்கு. நெக்ஸ்ட் பிரிக்கு. ஓவராலாக நமக்கு 26,000 கல் தேவைப்பட்டுச்சு. ஒரு கல் 10 ரூபான்னு கணக்கு பண்ணும்போது 2,60,000 கல்லுக்கு மட்டும் செலவாயிருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டீலு. ஓவராலாக நமக்கு 4,500 கிலோ ஆயிருக்கு. ஒரு கிலோ 65 ரூபான்னு கணக்கு பண்ணும்போது 2,95,000 ஸ்டீலுக்கு மட்டும் செலவாயிருக்கு. நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் மட்டும் 2,25,000 இந்த பில்டிங்கில் செலவாயிருக்கு. அடுத்து வுட் ஒர்க்கு மட்டும் பார்த்தோம்னா இந்த பில்டிங்கில் 1,00,000 ரூபா செலவாயிருக்கு. பெயிண்டிங் ஒர்க்குக்கும் அதே மாதிரி 1,00,000 ரூபா செலவாயிருக்கு. அடுத்து டைல்ஸ், கிரானைட், கடப்பா அதுவும் ஓவராலாக 1,00,000 ரூபா கிட்ட செலவாயிருக்கு. ஓவரால் மெட்டீரியல் காஸ்ட் 15 லட்சத்துலேருந்து 16 லட்சம் வரைக்கும் செலவாகலாம் இந்த பில்டிங்க்கு. இந்த ரேட்டுங்கிறது ஃபிக்ஸட் கிடையாது. ஒவ்வொரு இடத்த பொறுத்தும் ஒவ்வொரு பிராண்டை பொறுத்தும் கண்டிப்பாக மாறும். இது ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு நீங்கள் உங்கள் பில்டிங் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம டெல்டா கன்ஸ்ட்ரக்ஷன் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.